ஜூக்கு போகிற மாதிரி ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜூக்கு போகிறோம். கானா காடு, கால்னா ஜூக்கு போனால் கால் வலிக்கும். கான்னா காணறதுக்காக போகிறோம். கானகம்னாலும் கான் அகம்னா எங்கே போகிறோம்? அகம்னா அந்த காட்டுக்கு உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்க்க போகிறோம். அடவினா அடர்ந்த காட்டுக்கு போகிறோம். அரண்னா ஒரு அரண்மனை வச்சுக்கோங்களேன். அரண்மனையை சுற்றி என்ன வச்சுருப்பாங்க? காடு மாதிரி வச்சுருப்பாங்க. நிறைய மரங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அரண்மனைனாலே ஒரு காட்டுக்குள்ளே பயங்கரமாக தானே காட்டுவாங்க சில படத்துலலாம். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆரணின்னா ஆரம். ஆரம் நகையெல்லாம் போட்டுட்டு வந்து காட்டுக்குள்ளே போகக்கூடாது அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் தில்லு வேணும். ஒரு தைரியமான ஒரு தில்லான இருந்தால் தான் வந்து நம்ம காட்டுக்குள்ளே போயிட்டு விலங்குகள்லாம் பார்க்க முடியும். இல்லைன்னா வந்து அழுதுருவோம் நம்ம. அப்படி இல்லைனாலும் நம்ம வந்து ஜூக்கு போயிட்டு வந்தால் கால் ரொம்ப வலிக்கும்ல. ரொம்ப தூரம் நடந்து போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வருவோம்.